ஹாய் குட்டி சொல்லுங்களா. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கல்ல? ஓகே. சிலர் சோகமா இருந்தாலும் பரவாயில்ல, எல்லாம் சரியா போயிடும். குட்டி கதை மதி ஆண்டி வந்திருக்கேன்ல, நான் சொல்ற கதையை கேட்டுட்டு நிம்மதியா தூங்குங்க என்ன? ஓகே. இன்னைக்கு நான் கிளி கதை சொல்ல போறேன். ஒரு காட்டுல 2 கிளி இருந்தான். அந்த 2 கிளியோட பேர் என்னன்னா சுப்பு குப்பு. ஓகேவா? அந்த சுப்புவும் குப்புவும் 2 பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸே, எப்பவும் ஒன்னாதான் இருப்பாங்க. ஒன்னாதான் இரை தேட போவாங்க, ஒன்னாதான் பறந்து திரிஞ்சுட்டு உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க. ஒரு நாள் அந்த பக்கமா வேடன் என்ன பண்றான், இந்த சுப்பு குப்பு கிளிகளை புடிச்சிட்டு போயிடுறான். புடிச்சிட்டு போய் என்ன பண்ணுவான், விக்கிறதுக்கு பாப்பான் இல்லையா, அதனால மார்க்கெட்டுக்கு போய் அந்த 2 கிளியும் வச்சுட்டு உட்காந்துட்டான். 2 கிளியும் என்ன பண்ணா, தனித்தனியா ஒரு கூண்டுல போட்டு வச்சிருந்தான். அப்போ மார்க்கெட்டுக்கு வந்த ஒரு தாத்தா பாட்டி அந்த சுப்பு கிளியை பார்த்துட்டு, இந்த கிளியை நாங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போவோம்னு சொல்லி காசு கொடுத்து வாங்கிட்டாங்க. சுப்புக்கும் குப்புக்கும் ஒரே கவலை, ஐயோ 2 பேரையும் பிரிச்சுட்டாங்களே இப்படின்னு சொல்லிட்டு 2 கிளியும் அழுது. இந்த சுப்பு கிளி வேற வழி இல்ல, தாத்தா பாட்டி கூட போயிடுச்சு. குப்புவை விக்கலாம்னு நினைச்சிட்டு இருந்தானா வேடன். ஆனா யாரும் வாங்கல. அதனால சரி ஓகே நம்ம வீட்டுக்கு கொண்டு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு குப்புவை தூக்கிட்டு வேடன் வீட்டுக்கு போறான். அப்போ வீட்டுக்கு போற வழியில பார்த்தா 4-5 ரவுடிக என்ன பண்ணாங்க, இந்த வேடனை சுத்திட்டாங்க. சுத்திட்டு அந்த வேடன் கிட்ட இருந்து காசு கேக்குறாங்க. ஏய் காசு கொடு, உங்ககிட்ட இருக்க எல்லா காசையும் கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கு அந்த வேடன் என்கிட்ட காசு எதுவுமே இல்ல, என்கிட்ட கொஞ்சம் காசு இருந்தது, அதை நான் சாப்பிட்டுட்டேன், அதை வச்சுதான் சாப்பிட்டேன் நானு, இப்ப வேற காசு இல்ல, இந்த கிளி மட்டும் தான் இருக்கு, வேணா இதை எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வேடன் சொல்றான். உடனே இந்த ரவுடிங்க என்ன பண்ணாங்க, சரி ஓகே அதை கிளியவாது கொடு, எங்களுக்கும் இன்னைக்கு எதுவுமே கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிளியை வாங்கிட்டு போயிட்டாங்க. அந்த வேடன் அப்படியே அவன் வீட்டுக்கு போயிட்டா, இந்த ரவுடிங்க அந்த கிளி தூக்கிட்டு அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. சோ இந்த குப்பு கிளி ரவுடிங்க கிட்ட இருக்கு, சுப்பு கிளி தாத்தா பாட்டிட்ட இருக்கு. அந்த தாத்தா பாட்டி ரொம்ப நல்ல தாத்தா பாட்டி. எப்பவும் நல்ல வார்த்தைகள் மட்டுமே பேசுவாங்க. திட்டுற வார்த்தைகள் பேச மாட்டாங்க, கெட்ட வார்த்தை பேச மாட்டாங்க, ரொம்ப நல்ல வார்த்தைகள் மட்டுமே பேசுவாங்க. சரியா? உங்களுக்கு தான் தெரியும்ல, கிளிகள் கொஞ்சம் கொஞ்சம் பேசும். ஹாய் ஹலோ வணக்கம் அந்த மாதிரி சின்ன சின்ன வேர்ட்ஸ் அந்த மாதிரி எல்லாம் பேசும். சோ இந்த 2 கிளியும் வேற வேற இடத்துல இருந்ததா, அந்த தாத்தா பாட்டி வீட்டுல இருந்த சுப்பு கிளி அந்த தாத்தா பாட்டி பேசுற நல்ல வார்த்தைகள் எல்லாம் கத்துக்குச்சு. யாராவது வீட்டுக்குள்ள வந்தா இந்த சுப்பு கிளி என்ன பண்ணும், அழகா வணக்கம் அப்படி சொல்லும். அப்புறம் நல்லா இருக்கீங்களா அப்படி கேட்கும். அப்படி ஒவ்வொரு வார்த்தை நல்ல நல்ல வார்த்தைகளா பேசும். அதனால வீட்டுக்கு வர்றவங்களுக்கு எல்லாம் அது பாக்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமா, பாக்குறதுக்கும் அழகா இருக்கும், பேசுறதும் இனிமையா இருக்கிறதுனால வீட்டுக்கு வர விருந்தாளிகளுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் அந்த சுப்பு கிளிய. இந்த குப்பு கிளி இந்த ரவுடிகள் கிட்ட மாட்டிச்சு இல்லையா, அந்த ரவுடிகள் என்ன பண்ணாங்க, கையில கிடைச்சது அதை வச்சு ஏதாவது பண்ணலாம், அது மந்திர கிளி, ஏதாவது ராசியான கிளின்னு சொல்லி யாரையாவது ஏமாத்தி வித்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவுடிகள் அவங்க வீட்டுல சும்மா வச்சிருந்தாங்க அந்த குப்பு கிளிய. அப்ப இந்த ரவுடிகள் பேசுறதுக்கு எப்படி இருக்கும், ரொம்ப மோசமா பேசுவாங்க, கெட்ட வார்த்தைகளா பேசுவாங்க. அந்த அந்த வார்த்தைகள்லாம் இந்த குப்பு கிளி கத்துருச்சு. ஓகேவா? ஏய் என்ன, உன்னை ஒரு அடி விட்டேன்னா பாரு, பல்லெல்லாம் கீழே விழுந்துரும், மூக்குல ரத்தம் வந்துரும் பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு மோசமா பேசுறதெல்லாம் இந்த குப்பு கிளி கத்துருச்சு. அப்போ இப்போ சுப்பு வேற மாதிரி வேற இடத்துல இருக்கு, குப்பு வேற மாதிரி வேற இடத்துல இருக்கு. இப்படியே போயிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் சுப்பு ரொம்ப சோகமா இருந்துச்சு. அப்போ இந்த தாத்தா கேக்குறாரு அந்த சுப்பு கிளி கிட்ட, என்னாச்சு கிளி இன்னைக்கு இவ்வளவு சோகமா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு தாத்தா. அப்போ அந்த சுப்பு கிளி சொல்லுது, எனக்கு ஒரு நல்ல நண்பன் இருந்தான், அவன் பேரு குப்பு. அந்த குப்பு எங்க போனான்னே தெரியல, அந்த வேடன் அவனை பிடிச்சிட்டு போய் எங்க விட்டான்னே தெரியல, எனக்கு திடீர்னு அவன் ஞாபகம் வந்துருச்சு, அதனாலதான் எனக்கு ரொம்ப சோகமா இருக்கேன் நானு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சுப்பு கிளி சொல்லுது. உடனே அந்த தாத்தா தாத்தா கஷ்டமா போச்சு, ஐயோ இந்த 2 பறவைகளும் ஒன்னா இருந்தது போல் இருக்கு, நம்ம தான் பிரிச்சு கூட்டிட்டு வந்துட்டோம் அப்படின்னு நினைச்சுறாரு. நினைச்சிட்டு சரி ஓகே, சுப்பு என்ன சொல்றாருன்னா, நான் உன்னோட கூண்டோட கதவை திறந்து விடுறேன், நீ வெளியில போய் உன் ஃப்ரெண்ட் எங்கேயாவது இருக்கான்னு சொல்லிட்டு பாத்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்றாரு. உடனே இந்த சுப்பு கிளி என்ன சொல்லுது, ஆமா அது அப்படி பண்றேன் நான் போய் என் ஃப்ரெண்டு தேடிட்டு வரேன், ரொம்ப நன்றி தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சுப்பு கிளி கிளம்பிடுச்சு. கிளம்பி என்ன பண்ணுது, பறந்து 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 சுத்தி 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 அந்த ஊர் ஃபுல்லா தேடுது. தேடினா ஒரு ஊருக்கு வெளியில ஒரு காட்டு பக்கத்துல இருக்க ஒரு பாலடைஞ்ச வீட்டுல இந்த ரவுடிகள்லாம் இருக்காங்கல்ல, அந்த ரவுடிகளோட வீட்டுல இந்த கிளியும் ஒரு மூலையில இருக்கு. எந்த கிளி, குப்பு கிளி. சோ அத பார்த்துட்டு இந்த சுப்பு கிளி ஆஹா நம்ம ஃப்ரெண்ட் இங்கெல்லாம் இருக்கு,
சரி நம்மளால இப்போ நம்ம ஃப்ரெண்ட எதுவும் பண்ணி கூட்டிட்டு போக முடியாது, நம்மள பார்த்தா இந்த ரவுடிக நம்மளையும் பிடிச்சு வச்சுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த சுப்பு கிளி என்ன பண்ணுச்சு, பறந்து தாத்தா வீட்டுக்கு போயிடுச்சு. தாத்தா வீட்டுக்கு போயிட்டு தாத்தாட்ட சொல்லுது, தாத்தா இங்க பாருங்க, அங்க ஒரு வீடு இருக்கு, அந்த வீட்டுலதான் வந்து என்னோட ஃப்ரெண்ட் இருக்கான், அவனை எப்படியாவது காப்பாத்தி கூட்டிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. ஆனா இந்த தாத்தா இருந்துட்டு, சரி ஆனா ரவுடிகள் கிட்ட போய் யார் பேசுறது, சரி பரவாயில்ல, எதுக்கும் நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் பகல் நேரத்துல வந்து அந்த அந்த வீட்டுக்கு போறாங்க. அந்த ரவுடிகள் இருக்க வீட்டுக்கு தாத்தாவும் இந்த சுப்பு கிளியும் போறாங்க. போனா இவங்களோட லக்கோ என்னமோ தெரியல, அந்த ரவுடிகள் எல்லாரும் வந்து போலீஸ் வர்றாங்கன்னு பயந்துட்டு ஓடிட்டாங்க அந்த வீட்டை விட்டு. இந்த குப்பு கிளி மட்டும் ஒரு மூலையில இருக்கு. தாத்தா வந்து பார்க்கும்போது அந்த வீட்டுல யாருமே இல்ல. இந்த கிளி மட்டும் இருந்ததா, சரி நல்ல வேலை, இந்த கிளிய நம்ம தூக்கிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு அந்த கிளி இருக்க ரூமுக்குள்ள நுழையிறாரு. நுழைஞ்ச உடனே இந்த குப்பு கிளி அதுதான் கெட்ட வார்த்தையெல்லாம் கத்து வச்சிருக்குல்ல, அது என்ன பண்ணுது, ஏய் யாரா அது, யாரும் இல்லன்னா வீட்டுக்குள்ள நீயா வந்துருவியா, ஓங்கினும் விட்டேன்னா பாத்துக்கோ, உன் மூக்குல இருந்து ரத்தமா வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குப்பு கிளி பேசுது. தாத்தாக்கு அப்படியே தூக்கி வந்து போட்டுருச்சு. என்னடா யாரோ ஆள் இருக்காங்க போல் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சுத்தி சுத்தி பாக்குறாரு. பார்த்தா யார் ஆளும் இல்ல, எந்த ஆளும் இல்ல. அப்புறம் பார்த்தா இந்த கிளிதான் இவ்வளவு மோசமா பேசியிருக்கு, கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம. அந்த சுப்பு கிளி எப்படி பேசும், யாராவது வீட்டுக்குள்ள வந்தா வாங்க வணக்கம் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்ல, அதுக்கு எதிர்மறையா இந்த குப்பு கிளி வந்து இவ்வளவு மோசமா பேசுது. இந்த தாத்தாக்கு ஐயோ, ஒரு கிளி இப்படி எல்லாம் பேசுற அளவுக்கு இந்த ரவுடிகள் வந்து பேசியிருக்காங்களே இந்த கிளி முன்னாடி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, சரி ஓகே இந்த கிளியை நம்மளே திருத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குப்பு கிளி இருக்க கூண்டை தூக்கிட்டு அவங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போயிடுறாரு. எடுத்துட்டு போயிட்டு என்ன பண்ணாரு, ஒரு பெரிய கூண்டா பண்ணி குப்பு கிளி சுப்பு கிளி 2 பேரையும் வச்சு டெய்லி நல்ல வார்த்தையா சொல்லி தராரு. அப்ப இந்த சுப்பு கிளி குப்பு கிளிட்ட கேக்குது, என்ன குப்பு ஏன் இப்படி எல்லாம் பேசுற அப்படின்னு கேக்குது. அதுக்கு அந்த குப்பு கிளி வந்து, நான் என்னடா பண்றது, நான் இதுதான் கத்துக்கிட்டேன் இந்த மனுஷங்க கிட்ட இருந்து, உனக்கு கிடைச்ச மாதிரி நல்ல தாத்தா பாட்டி கிடைச்சிருந்தாங்கன்னா நானும் நல்ல வார்த்தை பேசியிருப்பேன், என் கிறகம் இப்படி வந்து இந்த ரவுடிகள் கிட்ட போய் மாட்டிக்கிட்டேன் நானு அப்படின்னு சொல்லிட்டு அந்த குப்பு கிளி சொல்லுது. அப்புறம் வந்து இந்த தாத்தாவும் பாட்டியும் டெய்லி நல்ல நல்ல வார்த்தைகளா அந்த குப்புக்கு சொல்லி கொடுக்க நல்ல வார்த்தைகள் மட்டுமே பேச ஆரம்பிச்சு குப்புவும். அப்புறம் சுப்புவும் குப்புவும் வந்து நல்லா சந்தோஷமா இருந்தாங்க. அப்புறம் ஒரு நாள் இந்த தாத்தா பாட்டி என்ன பண்ணாங்க, இந்த சுப்புவும் குப்புவும் நம்ம கூண்டுல அடைச்சு வைக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கூண்டை திறந்து விட்டுட்டாங்க. அப்ப சுப்புவும் குப்புவும் பறந்து அவங்க காட்டுக்கு போயிட்டாங்க. எப்பெல்லாம் தாத்தா பாட்டி பார்க்கணும்னு தோணுதோ அப்பெல்லாம் வந்து சுப்புவும் குப்புவும் வந்து தாத்தா பாட்டியை பார்த்துட்டு அவங்க கொடுக்குற பழங்கள்லாம் சாப்பிட்டுட்டு பறந்து போயிடுவாங்க. இவங்களுக்கும் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கும். சுப்பு குப்புவும் ஜாலியா ஃப்ரீயா கூண்டுல இல்லாம வெளியில சுத்தி பறந்து சந்தோஷமா இருந்துச்சுங்க. ஓகே, இதுதான் இன்னைக்கு கதை. சரியா? பாத்தீங்களா, நம்ம எந்த இடத்துல யாரு கூட பழகுறோன்றத வச்சுதான் நம்மளோட குணமும் இருக்கும். நம்மள சுத்தி நல்லவங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்க பேசுற நல்ல வார்த்தைகள் தான் வந்து நம்மளும் பேசுவோம். அவங்க செய்யற நல்ல செயல்கள் தான் நம்மளும் செய்வோம். அது எது கெட்டவங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்களோட கெட்ட குணம் வந்து நமக்கு வந்துடும். அதனாலதான் துஷ்டனை கண்டால் தூர விலகுன்னு சொல்லிருக்காங்க. அப்படின்னா கெட்டவங்க இருந்தாங்கன்னா அவங்கள விட்டு கொஞ்சம் விலகி இருக்கணும் நம்ம, அதுதான் சொல்லி கொடுத்துருக்காங்க. சோ நம்ம வந்து அம்மா அப்பா சொல்றத, நம்ம வீட்டு பெரியவங்க சொல்றத கேட்டு நல்லவங்களா நடக்கணும். ஓகேவா? ஓகே, இன்னைக்கு கதை முடிஞ்சு போச்சு. நிம்மதியா தூங்கிட்டு நாளைக்கு நல்ல பிள்ளைங்களா நடந்துக்கணும். சரியா? ஓகே, பாய் பாய், குட் நைட்.